ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். இது உங்கள் லக்கி டுடே. நம்ம பார்க்க போகிறது 30/8/2022 செவ்வாய்க்கிழமைக்குள்ள ஸ்திரீசக்தி லாட்டரி கெஸ்ஸிங் மெத்தட் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து டெய்லி ரிசல்ட் வச்சு தான் சொல்ல போகிறேன். இதில் ஆல்ரெடி சொன்ன மெத்தட் தான். இதில் கடைசி ஒரு 8 நாளுக்குள்ள ரிசல்ட் எடுத்துக்கிறோம். இதில் என்ன பண்ணோன்னா ஏ போர்டையும் பி போர்டையும் கூட்டுறோம். அதில் வரக்கூடிய ஆன்சர் அதுக்கு அடுத்த நம்பர் 2 நம்பர் இதாக எடுக்கிறோம். இதான் மெத்தடு. இப்போ 86 ஏ போர்டு 8 பி போர்டு 0 ரெண்டே கூட்டினா 8 வரும். 8க்கு அடுத்து 9, 9க்கு அடுத்து 10 வரும். லாஸ்ட் நம்பர் 0 எடுத்துக்கிறோம். ஸோ 9 0 கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து ரிசல்ட் 099. இதில் 0 9 வந்து ஃபுல் போர்டுமே பாஸ் ஆயிருக்கு. அடுத்து 099 ஏ போர்டு 0 பி போர்டு 9 ரெண்டே கூட்டினா 9 வரும். 9க்கு அடுத்து 10, லாஸ்ட் நம்பர் 0 எடுத்துக்கிறோம். 0க்கு அடுத்து 1. ஸோ 0 1 கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து ரிசல்ட் 740. இதில் 0 வந்து சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து 740 ஏ போர்டு 7 பி போர்டு 4 ரெண்டே கூட்டினா 11 வரும். லாஸ்ட் நம்பர் 1 எடுத்துக்கிறோம். 1க்கு அடுத்து 2, 2க்கு அடுத்து 3. ஸோ 2 3 கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து ரிசல்ட் 340. இதில் 3 வந்து ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து 340 இதில் ஏ போர்டு 3 பி போர்டு 4 ரெண்டே கூட்டினா 7 வரும். 7க்கு அடுத்து 8, 8க்கு அடுத்து 9. அதுக்கடுத்து ரிசல்ட் 448. இதில் 8 வந்து சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து 448 ஏ போர்டு 4 பி போர்டு 4 ரெண்டே கூட்டினா 8 வரும். 8க்கு அடுத்து 9, 9க்கு அடுத்து 10, கடைசி 0 எடுத்துக்கிறோம். ஸோ 9 0 கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து ரிசல்ட் 669. இதில் 9 வந்து சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து 669 ஏ போர்டு 6 பி போர்டு 6 ரெண்டே கூட்டினா 12 வரும். லாஸ்ட் நம்பர் 2 எடுத்துக்கிறோம். 2க்கு அடுத்து 3, 3க்கு அடுத்து 4. ஸோ 3 4 கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து ரிசல்ட் 203. இதில் 3 வந்து சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து 203 ஏ போர்டு 2 பி போர்டு 0 ரெண்டே கூட்டினா 2 வரும். 2க்கு அடுத்து 3, 3க்கு அடுத்து 4. அதுக்கடுத்து ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 478. இதில் 4 வந்து ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த மெத்தடில் நாளைக்கு ஸ்திரீசக்தி லாட்டரியில் என்ன நம்பர் வரும்னு பார்க்கலாம். 478 இன்னைக்குள்ள ரிசல்ட். இதில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 4 பி போர்டு 4 ரெண்டே கூட்டினா 11 வரும். லாஸ்ட் நம்பர் 1 எடுத்துக்கிறோம். 1க்கு அடுத்து 2, 2க்கு அடுத்து 3. ஸோ இந்த மெத்தடில் நம்மளுக்கு கிடைச்ச நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 3 கிடச்சிருக்கு. இது உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் மட்டும் மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ.